அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அன்பாக்சிங். நான் உங்கள் லோகேஷ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மிவி ரோம் 2 ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் அன்பாக்சிங் பண்ணி சவுண்ட் டெஸ்டிங் பண்ணி பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆன்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது சரி ப்ரோ, எதுக்கு 2 ஸ்பீக்கர் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்கு. அதை நான் அன்பாக்சிங் பண்ணிட்டு நான் சொல்றேன். வாங்க அன்பாக்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் பாக்ஸ். பாக்ஸுக்கு முன்னாடி வந்து மிவின்னு மேலே அவங்க பிராண்டிங் நேம் எழுதியிருக்காங்க. ஸ்பீக்கரோட இமேஜ் போட்டிருக்காங்க. ப்ளூடூத் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரோம் 2 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து சாஃப்ட் சாலிட் பேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 24 ஹவர்ஸ் பிளேபேக் டைம் இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. பேட்டரி வந்து 2000 mAh பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, வாங்க அன்பாக்சிங் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பீக்கர் அன்பாக்சிங் பண்ணுவோம், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்பீக்கர் அன்பாக்சிங் பண்ணுவோம். பாக்ஸ்குள்ள ஸ்பீக்கர் கவரில் கொடுத்துருக்காங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். உள்ள வந்து ஒரு சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க, நார்மல் பின் தான். நெக்ஸ்ட் உள்ள ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கருக்கு 1 year வாரண்டி இருக்கு. இந்த ஸ்பீக்கரை வந்து மொபைலில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அதோட வெப்சைட் கூட்டிகிட்டு போவோம், நம்ம வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் உள்ள என்ன கொடுத்துருக்காங்கன்னா உள்ள வந்து ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க, சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம ஸ்பீக்கரை பார்ப்போம். ஸ்பீக்கர் வெளியே எடுத்தோடனே ஸ்பீக்கரோட லுக் இப்படி தான் இருக்கு. இதை உள்ள வச்சுட்டு ரெண்டாவது ஸ்பீக்கர் அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். அதுலேயும் இதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம அன்பாக்சிங் பண்ணிட்டு இதோட ஃபீச்சர்ஸ்லாம் நான் சொல்கிறேன். ரெண்டாவது ஸ்பீக்கரையும் அன்பாக்சிங் பண்ணுவோம். உள்ள அன்பாக்சிங் பண்ணா அதே மாதிரி ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. உள்ள முதல்ல பார்த்த மாதிரி அதே மாதிரி தான் யூசர் மேனுவலும் இருக்கும். உள்ள அதே ஸ்பீக்கர் தான், சேம் ஸ்பீக்கர் தான். ஓகே, கவரை எடுத்து உள்ள வச்சிருவோம். உள்ள வச்சுட்டு ஸ்பீக்கர் ரெண்டையும் பார்ப்போம். ஓகே, இதான் ஸ்பீக்கரோட ஃப்ரண்ட் லுக். 2 ஸ்பீக்கரும் ஒரே ஸ்பீக்கர் தான். அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்கு, அதனால தான் நான் 2 ஸ்பீக்கர் வாங்கியிருக்கேன். முன்னாடி வந்து கிரில்லு கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர் வந்து எந்த டேமேஜும் ஆகாத மாதிரி. ஸ்பீக்கரை சுற்றி லப்பரால் கவர் பண்ணியிருக்காங்க. நல்லா லப்பரால் இருக்குது, சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு டை மாதிரி கொடுத்துருக்காங்க, எங்கேயாச்சும் மரத்தில் இல்லை கம்பியில் மாட்டிக்கிறதுக்கு டை மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரில் வந்து ஆக்ஸ் போட முடியும், ப்ளூடூத் போட முடியும், மற்றபடி பென்ட்ரைவ்லாம் போட முடியாது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ளூடூத்தும் ஆக்ஸும் கனெக்ட் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து மிவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிராண்டிங் நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடியும் சின்னதாக மிவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஆன் பண்ணி பார்ப்போம் ஒரு ஸ்பீக்கரை. Power on. Bluetooth mode. பவர் ஆன் ப்ளூடூத் மோட் அப்படின்னு சொல்லிடுச்சு. மேலே என்னென்ன பட்டன் கொடுத்துருக்காங்கன்னா பவர் ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க, சாங் ப்ளே பாஸ் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க, வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்குன்னு சொன்னேன். அது என்ன ஃபியூச்சர்னா, இந்த ஸ்பீக்கர்லையும் ஆன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இந்த 2 ஸ்பீக்கரையும் பவர் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த 2 ஸ்பீக்கரையும் அட் அ டைம்ல ஆன் பண்ணிட்டு
Bluetooth mode. Paired. ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆயிரும். ஆக்சுவலி இந்த பவர் பட்டனை 2 டைம் 2 ஸ்பீக்கர்லேயும் ப்ரெஸ் பண்ணணும். அப்படின்னா 2 ஸ்பீக்கரையும் அட் டைமில் ப்ளே ஆக ஆரம்பிக்கும். நம்ம பவர் பட்டனை லாங் ப்ரெஸ் 2 டைம் பண்ணோம்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பேர் ஆகி 2 ஸ்பீக்கரையும் ஸ்டீரியோ மாதிரி வேலை செய்யும். நம்ம வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுவோம். ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணால் போதும். ஒரு ஸ்பீக்கர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பீக்கர் கூட பேர் ஆகிக்கும். நம்ம ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சவுண்ட் குவாலிட்டி மிவி ரோம் 2 அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நம்ம பேர் கொடுப்போம். பேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சாங் ப்ளே பண்ணி பார்ப்போம் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And we'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And we'll go through the wastelands, through the highways, and we'll go. இந்த ஸ்பீக்கர்லேயும் ப்ளே பாஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்பீக்கரில் ஒரு ஸ்பீக்கரில் மட்டும் நம்ம சவுண்ட் வச்சா போதும். ஆட்டோமேட்டிக்காக 2 ஸ்பீக்கர்லேயும் சவுண்ட் ஏறிக்கும். 2 ஸ்பீக்கர்லேயும் ஒரே சவுண்ட் தான் கேட்கும். நம்ம வந்து இதுலேயும் சவுண்டை குறைச்சிக்கலாம். Finding life along the way, melodies we haven't played. சவுண்ட் வந்து குறைச்சிட்டேன். இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறேன். I want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And we'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And we'll go through the wastelands, through the highways, and we'll go. ஓகே, நெக்ஸ்ட் சாங் ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, சவுண்ட் குவாலிட்டி கேட்டிருப்பீங்க. அந்த ஸ்டீரியோ எஃபெக்ட் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. பேஸ் எஃபெக்ட் வேறு லெவலில் இருக்குது.
ரெண்டு ஸ்பீக்கரையும் அட் அ டைமில் கனெக்ட் பண்ணனால இது 5 வாட் இது 5 வாட் மொத்தமும் சேர்ந்து ஸ்டீரியோவாக நம்மளுக்கு 10 வாட்ஸாக உள்ள தருது. சூப்பராக இருக்குது ஸ்பீக்கர். ஸ்பீக்கருக்கு சைடில் வந்து நம்மளுக்கு வந்து சார்ஜிங் போடுற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா உள்ள சார்ஜிங் போடுற மாதிரி போட்டிருக்கு. ஆக்ஸ் போட்டிருக்கு. ஆக்ஸ் போட்லேயும் நம்ம இதே மாதிரி தான் சவுண்ட் கேட்கும். அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஆக்ஸில் எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். இது சார்ஜ் ஆகிறதுக்கு எப்படி இருந்தாலும் 3 hours எடுத்துக்கும். ஏன்னா நார்மல் பின் கொடுத்துருக்கனால ஸ்லோவாக தான் சார்ஜ் ஏறும். டைப் சி கொடுத்துருந்தாங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஏறும். நம்ம வந்து 10 வாட் அடாப்டர் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணோம்னா ஸ்பீக்கர் வந்து சீக்கிரம் போயிடும். நம்ம 10 வாட் அடாப்டர் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. லைன் இன் கனெக்டட் அப்படின்னு சொல்லி வருது. ஓகே, ஹாட்ஸ்பாட் ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ளே ஆகிறது வந்து ஒரே ஸ்பீக்கர் தான் ப்ளே ஆகுது. ஏன்னா நம்ம ஒரு ஸ்பீக்கரில் தானே ஆக்ஸ் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதனால ஒரே ஸ்பீக்கரில் தான் ப்ளே ஆகுது. இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. இது வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான். தண்ணிக்குள்ளே போட்டாலும் எதுவும் ஆகாது. இப்படி உதறிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்பீக்கர் லுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன் நல்லா இருக்குது. அட் அ டைமில் 2 ஸ்பீக்கர் வாங்கினீங்கன்னா 2 ஸ்பீக்கரையும் ஸ்டீரியோவாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்குது குவாலிட்டி. நம்ம திரும்பி ஒரு ப்ளே பண்ணி பார்ப்போம். சவுண்ட் குவாலிட்டி கேட்டிருப்பீங்க. சவுண்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பீக்கர் ரொம்ப நல்லா இருக்கு. கீழே போட்டால் கூட அவ்வளோக்கா டேமேஜ் ஆகாத மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. லப்பர்லாம் சுற்றி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கரோட பெஸ்ட் பை லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். தாராளமாக இந்த ஸ்பீக்கர் வாங்கலாம். வேறு லெவலில் இருக்குது. உங்கள்கிட்ட அதிகமாக அமௌண்ட் இருந்ததுன்னா 2 ஸ்பீக்கர் வந்து அட் அ டைமில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஒரு ஸ்பீக்கர் மட்டும் வாங்கி யூஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்குது. 2 ஸ்பீக்கர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா பேஸ் எஃபெக்ட் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு ஸ்பீக்கரில் யூஸ் பண்ணாலும் பேஸ் எஃபெக்ட் நல்லா இருக்குது. 2 ஸ்பீக்கர் அட் அ டைம் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டீரியோ எஃபெக்ட் செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பவர் ஆஃப் பண்ணோம்னா லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா பவர் ஆஃப் ஆயிரும். 2 ஸ்பீக்கரும் கனெக்ட் ஆகிருக்கனால ஒரு ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணால் போதும். அட் அ டைமில் இந்த ஸ்பீக்கரும் ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி நிறையா ஸ்பீக்கர் வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறையா ஸ்பீக்கர் வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.